ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம வந்து 1 கிலோ பட்டர்ஸ்காட்ச் கேக்குக்கு தேவையான ஸ்பஞ்ச் கேக் தான் பண்ண போகிறோம். எக்ஸ்மெல் இல்லாமல் சூப்பராக எப்படி பண்ணுறது, ரொம்ப சாஃப்டாக எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் நான் காமிச்சிருக்கேன். இந்த கேக்கை வந்து நான் ஓவன் இல்லாமல் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கேக்குக்கு தேவையான ட்ரை இன்க்ரீடியன்ஸ்லாம் சலிச்சு எடுத்துடலாம். நான் இங்கே 1 கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடரும் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடாவும் சேர்த்து நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். கட்டி எதுவுமே இல்லாமல் நல்லா சலிச்சு எடுத்ததுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம கேக்குக்கான ட்ரை இன்க்ரீடியன்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. அடுத்ததாக வெட் இன்க்ரீடியன்ஸ் வந்து என்னென்னு பார்க்கலாம். ஒரு க்ளீனான பவுலில் நான் 4 முட்டை எடுத்திருக்கேன். 1 கிலோ கேக் பண்ணுறதுக்கு 4 முட்டை வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இதை வந்து பவுலில் சேர்த்துக்கலாம். முட்டை வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். ஃப்ரிட்ஜில் வச்ச முட்டையெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. அப்படி ஃப்ரிட்ஜில் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் நேரம் வெளியே வச்சிட்டிங்கன்னா அந்த கூலிங்கெல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம வந்து பீட் பண்ணால் கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு பவுலில் பாருங்கள், நான் வந்து 4 முட்டை எடுத்திருக்கேன். இதில் வந்து எசன்ஸ் எல்லாமே சேர்த்துக்கலாம். நான் இங்கே டைகரோட பட்டர்ஸ்காட்ச் மிக்ஸ் தான் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வந்து பீட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒரு நிமிஷத்துக்கு நம்ம வந்து பீட் பண்ணிக்கலாம். இப்போ முட்டை வந்து பீட் பண்ணியாச்சு. இதில் நான் 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். நீங்கள் பொடி பண்ண சர்க்கரை சேர்க்குற மாதிரி இருந்தால் 1 கப்பு கரெக்டாக அளந்து எடுத்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்கன்னா பவுடர் சுகர் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ சர்க்கரை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கலாம். நல்லா க்ரீமியாக வரணும், அது வரைக்கும் நம்ம வந்து பீட் பண்ணிக்க போகிறோம். சர்க்கரை எல்லாமே நல்லா மெல்ட் ஆகணும். சர்க்கரை வந்து மெல்ட் ஆகலை அப்படின்னா கேக் வந்து ஃப்ளாப் ஆகிடும். அதனால் நல்லா பீட் பண்ணிக்கலாம். ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் நம்ம பீட் பண்ணிக்க போகிறோம். இப்போ நான் ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா பீட் பண்ணிட்டேன். பாருங்கள், நம்ம முட்டை வந்து எந்த அளவுக்கு பொங்கி க்ரீமியாக வந்திருக்குன்னு. இப்போ இதில் வந்து நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். நான் இங்கே 1/4 கப் அளவுக்கு சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்திருக்கேன். அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம லோ ஸ்பீடில் ஒரு 30 செகண்டுக்கு பீட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வெட் இன்க்ரீடியன்ஸ் பாருங்கள், க்ரீமியாக ரெடி ஆகிடுச்சு. அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல அந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸை சேர்த்துக்க போகிறோம். இதை மிக்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு விஸ்கோ இல்லை ஸ்பேச்சுலாவோ எது வேணாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து ட்ரை இன்க்ரீடியன்ஸ் சேர்க்குறோம். ஒரு பேட்ச் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இதை வந்து நம்ம கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் வந்து ஓவர் மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கேக் வந்து ரொம்ப ஹார்ட் ஆயிரும். அதுவும் இல்லாமல் கேக்குக்கு வந்து ஹைட் கிடைக்காது. அதனால் பொறுமையாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே நான் 1/4 கப் அளவுக்கு லைட்டாக சூடாக இருக்கிற பால் எடுத்திருக்கேன். அதை வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு பேட்ச் வந்து நான் மைதா சேர்த்துருக்கேன், அதுக்கப்புறமா பால் சேர்த்துருக்கேன். திரும்பவும் மைதா, பால், அப்புறம் கடைசியாக நம்ம வந்து மைதா சேர்த்துக்கலாம். இப்போ இதே மாதிரி எல்லா ட்ரை இன்க்ரீடியன்ஸும் சேர்த்து நான் கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நிறைய பேர் வந்து இன்னும் எக்ஸ்மெல் வருது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நீங்கள் கரெக்டாக எசன்ஸ் எல்லாமே சேர்த்து முட்டையை நல்லா பீட் பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்து எக்ஸ்மெல் இருக்காது. இப்போ எல்லா ட்ரை இன்க்ரீடியன்ஸும் சேர்த்தாச்சு. கடைசியாக நான் வந்து ஸ்பேச்சுலா வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அப்போ ஏதாவது மிக்ஸ் ஆகாமல் இருந்துச்சுன்னா கரெக்டாக மிக்ஸ் ஆகி வரதுக்காக நான் ஸ்பேச்சுலா யூஸ் பண்ணுறேன்.
இப்போ நம்ம பட்டர்ஸ்காட்ச் 1 kg கேக்குக்கான பேட்டர் வந்து ரெடி ஆகிடுச்சு. அடுத்ததாக நான் இங்கே 8 இன்ச்சு கேக் டின்னில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றி க்ரீஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்குள்ளே நம்ம ஒரு பட்டர் பேப்பர் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் போட்டு நல்லா க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஓவராக வந்து ஆயில் வச்சு க்ரீஸ் பண்ண வேண்டாம். இப்போ கேக்கோட கீழே பாட்டம் பார்ட் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப ஹார்ட் ஆயிரும். கேக்கோட சைட்ஸ் எல்லாமே கிறிஸ்பி ஆகிடும். அதனால் கொஞ்சமாக ஆயில் ஊற்றி க்ரீஸ் பண்ணால் போதும். இப்போ நம்ம கேக் பேட்டரை வந்து அந்த கேக் டின்னில் ஊற்றி பேக் பண்ணி எடுத்துடலாம். பேக் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் ஒரு ஸ்டிக் வச்சு நல்லா ஏர் பபிள்ஸ்லாம் ரிலீஸ் பண்ணிவிட்டு டேப் பண்ணிக்கிறேன். அப்போ தான் கேக் பேக் ஆகி வரும்போது ஓட்டையாக இல்லாமல் ஏர் பபிள்ஸ் இல்லாமல் இருக்கும். வெட் இன்க்ரீடியன்ஸ் பீட் பண்ணும்போதே நான் ஒரு பாத்திரத்தை வந்து 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருந்தேன். அதுக்குள்ளே இறக்கி வச்சு ஒரு 40லேருந்து 45 நிமிஷம் வரைக்கும் லோ ஃப்ளேமில் நம்ம பேக் பண்ணி எடுத்துடலாம். இப்போ ஒரு 40 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம கேக் வந்து சூப்பராக பேக் ஆகிருக்கு. பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. ஓவன் எதுவுமே இல்லாமல் நம்ம பாத்திரத்திலே பேக் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ நான் ஒரு ஸ்டிக் வச்சு குத்தி பார்க்குறேன். ஒட்டாமல் வந்துச்சுன்னா பேக் ஆகிருக்குன்னு அர்த்தம். இன்னும் இல்லைன்னா ஒரு 5 நிமிஷம் கூட நம்ம வச்சுக்கலாம். இப்போ பட்டர் பேப்பர்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த கேக் கம்ப்ளீட்டாக கூல் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கேக் வந்து ரெடி ஆகிடுச்சு. கேக் எந்த அளவுக்கு சாஃப்டாகவும் ஸ்பாஞ்சியாகவும் வந்திருக்குன்னு பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக இருக்குது. நீங்களும் இந்த கேக் ரெசிப்பியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ.